ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு போய் பார்க்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம தவால எண்ணெய் ஊற்றிடணும். ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை, இலை, சோம்பு இது மூணுத்தையும் போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கல் உப்பு போட்டுக்கோங்க. எங்களுக்கு கல் உப்பு தான் செட் ஆகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏன் எப்போ போடுறேன்னா, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தாங்க தீயாது, முன்னாடியே போட்டால் தீஞ்சிரும். எங்கள் வீட்டில் வந்து முருங்கைக்காவும் காலிஃப்ளவரும் கொஞ்சம் இருந்தது, அதனால் சிக்கன் குழம்பு ஆட் பண்ணியிருக்கோம். வாங்க என்னென்ன மசாலா போடலான்னு போய் பார்க்கலாம். சிக்கன் மசாலா, கரம் மசாலா தூள், மிளகாத்தூள் 2 ஸ்பூன். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், அந்த எண்ணெய் திரிஞ்சிருக்கும். நல்லா திரிஞ்சதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றினதுக்கப்புறம் ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி இலையை கொஞ்சம் போடுங்க. கொத்தமல்லி போட்டதுக்கப்புறம் நீங்கள் ரசம் வைக்க போகலாம். வாங்க ரசம் வைக்கலாம். 2 தக்காளி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கோங்க. 2த்தையும் நல்லா கரைச்சிக்கோங்க. உங்களால் முடியலன்னா மிக்சியில் போட்டுக்கோங்க. புளியை மட்டும் முடிஞ்ச அளவு கையில் கரைச்சிக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ தண்ணி வேணுமோ, எவ்வளோக்கு இன்னும் அளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறது பூண்டு, சீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு ஒரு பல், இதெல்லாம் போட்டு ஒரு லைட்டாக மிக்சியில் ஓட்டிக்கோங்க. ஓட்டினதுக்கப்புறம் இவ்வளோ தாங்க பொருள். இதெல்லாம் ரெடியாக முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வாங்க ரசம் தாளிக்கலாம். வாங்க போகலாம். கடாயில் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயம் 2 தட்டு தட்டுங்க. தட்டினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போடுங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவுக்கு அப்புறம் நல்லா ஒரு வதக்கிட்டு அந்த ஸ்மெல் போயிடுங்க எண்ணெயில் நீங்கள் வதக்கும் போது. அதனால தான் நம்ம முன்னாடியே போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை எடுத்து அதில் போட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லியை கொஞ்சம் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. வாங்க நம்ம சண்டே சாப்பாடு போய் பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், சிக்கன் குழம்பு, ரசம், முட்டை, அவ்வளோதாங்க இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். தேங்க்யூ, பாய்.